ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன அன்பாக்சிங் வீடியோன்னா இங்கே பாருங்க, என்னோட ஹைட்டுக்கு நிற்கிது. வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கிறோம். நம்ம வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆகி போச்சு. அதனால் சரி எவ்வளோ நாள் அதுலேயே ட்ரையரை ஒர்க் ஆகிறதில்ல, அதனால் சரி வேறு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வாங்கியாச்சு. வாங்க இது ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாஷிங் மிஷினோட கவரு, இது வந்து ஸ்டாண்டு, இது ரெண்டும் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பில்லு. இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை பில்லு, கடைசியில் ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு கனவு, செமி ஆட்டோமேட்டிக்லேருந்து புள்ளி ஆட்டோமேட்டிக் மாறணும் கனவை எங்கள் பையன் நிறைவேற்றிட்டான். ஆனால் இது கடன் தான், ரெடி காசு இல்லை. என்னன்னு தெரியலை. ஒரு பேடு மாதிரி கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரியல. ஏய் கத்தாமரு, மாடி ஸ்டீல் ஸ்டாண்ட் நினைக்கிறேன். ஸ்டீல் பயங்கர வெயிட்டா இருக்கு. நாலு மூளைக்கும் 4 வீல் கொடுத்துருக்காங்க. இந்த 4 மூளைக்கும் நம்ம வீல் ஃபிட் பண்ணி எங்கே வேணாலும் நகர்த்தி வச்சுக்கலாம். அந்த மாதிரி இப்போ இதை பார்த்துட்டோம். நம்ம வந்து நீ பாருங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. அந்த பக்கம் போய் தள்ளி போ. இங்கிருந்து தானே காணும். இருக்குமில்ல ஒன்று ஸ்டிக்கர்லாம் இருக்குமில்ல, நம்ம எடுக்கலாம். அப்படி என்ன கொடுத்துருக்காங்க. அப்பா என்ன பாசம்,
பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒயர் கொடுத்துருக்காங்க. இன்லெட் அவுட்லெட் ஹவுஸ். இன்லெட் அவுட்லெட் ஹவுஸ். இது இன்லெட் அவுட்லெட் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பைப்பு, தண்ணி வெளியில் போகிற பைப்பு. உள்ளே எல்லாமே நல்லா ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும்தான் ஃபைபர். இந்த பக்கம் சைடில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்குது. உள்ளே எல்லாமே நாங்கள் அங்கே போய் மாடல் பீஸ் வச்சுருந்தாங்க, அதை செக் பண்ணிவிட்டு தான் நாங்கள் இதை செலக்ட் பண்ணோம். பார்த்திங்கன்னா அயர் எடுக்கலான்னு போனோம். அயரை விட இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் அப்புறம் இதை எடுத்து பண்ணுறோம். பாருங்கள், இது நல்லா இப்படி அதே ஆட்டோமேட்டிக்கு ரெண்டாவது இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. தண்ணி டேங்க் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே ஆஃப் ஆயிடும். தண்ணி டேங்க்கில் இல்லைன்னா, மேலே டேங்க்கில் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக வாஷிங் மிஷின் அதே ஆஃப் ஆயிடும். 3 தடவை ஏய் கமெண்ட் பாரு 3 தடவை அலாரம் அடிக்கும், அதுக்கப்புறம் தானாக ஆஃப் ஆயிடும். பாருங்க, நல்லா இருக்குதுன்னு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. இதோட ப்ரைஸ் வந்து சர்ப்ரைஸ் ப்ரைஸ் தெரிஞ்சவங்க இது என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நான் வேற ஒரு வீடியோவில் தான் இதோட ப்ரைஸ் சொல்லுவேன். அது வரைக்கும் யார் வீடியோ பார்க்குறீங்களோ அவங்க வந்து இதோட ப்ரைஸ் என்ன எவ்வளோ இருக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.